නිදානම පොඩ්ඩක් පිරවතර නිදා ගන්න. Jessica. Ci. இந்த பெரிய வாய். வணக்கம் மக்களே, வெல்கம் டு மை சேனல் சக்தி டாக்ஸ். நீங்க இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கடா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதோட பக்கத்துல தெரியுற அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, உடனுக்குடனே அப்டேட் பெற்றுக்கொள்றதுக்காக. நமஸ்காரம் மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க என்னத்தை பத்தி பார்க்க போறீங்கன்னு சொல்லி தம்ப்நெயில் பார்த்தே விளங்கி இருக்கு. இலங்கையில இப்ப பேசும் பொருளா வந்து இந்த சிம்பா சிங்கக்குட்டி தான் மாறி இருக்கு. சோ அதை பார்க்கத்தான் நான் இன்னைக்கு தேஹிவல ஜூக்கு போயிட்டு இருக்கேன். ஆக்சுவலி இன்னைக்கு சிம்பா பாக்குற பிளான் எங்களுக்கு இருக்குல்ல. சோ மார்னிங் வந்து The Nun 2 படம் பார்த்ததுக்கு பிறகு லஞ்ச் முடிஞ்சதுக்கு பிறகு ரொம்பவே டைம் இருந்துச்சு. சோ என்ன சேலாடி யோசிச்சுட்டு இருந்த போது சடனா ஒரு ஐடியா வந்துச்சு. ஓகே, இன்னைக்கு தேஹிவல ஜூ போற சிம்பாவை பாக்குறோம்னு சொல்லி நான் லாஸ்டா தேஹிவல ஜூ வந்தது வந்து 2021ல அந்த கொரோனா இருந்த டைம்ல. சோ இப்போ என்ன மாதிரி ஜூ இருக்கு, என்ட்ரன்ஸ் ஃபீ வந்து எவ்வளவுன்னு சொல்லி வாங்க உள்ளுக்குள்ள போய் பார்க்கலாம். சோ என்ட்ரன்ஸ் ஃபீ பாத்தீங்கன்னா வந்து அடல்ட்டுக்கு வந்து 250 எடுக்கிறாங்க. இந்த சிம்பாவை தேஹிவல ஜூல எங்க வச்சு காட்டுறாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து மெயின் ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னால இருக்கிற எலிபென்ட் தியேட்டர் 1ல மார்னிங் 9:30 to 10 வரைக்கும், அதுக்கு பிறகு ஆஃப்டர்நூன் 2:30ல இருந்து 3:30 வரைக்கும் காட்டுறாங்களாம். தேஹிவல ஜூ போய் சேர்ந்தப்போ 3 மணி ஆகிருந்துச்சு. சோ லேட் ஆகிட்டு அதனால கிடுகிடு ஓடி போயிட்டு இருக்கேன். சிம்பாவை பாக்குறதுக்கு பொதுமக்களுக்கு இப்ப வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதால எவ்வளவு பேர் கூடி நிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்களேன். இந்த சிம்பா மார்ச் 17, 2023ல ஹம்பாந்தோட்ட ரிடிகம சஃபாரி பார்க்ல சந்தியன் மீராக்கு பிறந்து தாயால நிராகரிக்கப்பட்ட ஒரு சிங்கக்குட்டி. சோ தேஹிவல ஜூல இருக்கிற ஹை ஃபெசிலிட்டி காரணமா இந்த சிங்கக்குட்டியை இங்க ஷிஃப்ட் பண்ணி இங்க இருக்கிற அனிமல் கேர் டேக்கர்ஸ் அதோட மிருக வைத்தியர்களால் வந்து இது பராமரிக்கப்பட்டு வருது. சிம்பா குட்டி இந்த மீராக்கு பிறந்த 3 சிங்கக்குட்டிகளுமே வந்து பலவீனமா இருந்ததா சொல்லப்படுது. எவ்வளவு ட்ரை பண்ணியும் இந்த 3 சிங்கக்குட்டிகள்ல வந்து 2 இறந்து போயிட்டு, சிம்பாவுக்கு லோ இம்யூனிட்டி இருக்கிறதாலதான் அதோட தாய் மீரா வந்து நிராகரிச்சதா சொல்றாங்க. பட் நாங்க எல்லாருமே சிம்பாவை ரொம்பவே லவ் பண்றோம். முதல் வந்து இவருக்கு வந்து பாலும் இறைச்சியும் வந்து மாறி மாறி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இப்ப வந்து இறைச்சியோட அளவை வந்து கூட்டி இருக்காங்களாம். சோ சிம்பாவை பார்க்க ஆசையா இருக்கிறவங்க இப்பவே போய் பாத்துருங்க. ஏன்னா நாளைக்கு பெரிய சிங்கமானத்துக்கு பிறகு இப்படி எங்களுக்கு தொட்டு விளையாடி இருக்க முடியாது. அதோட சிம்பா வந்து ஆக்களோட காலை தான் டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த குட்டி பையன் ரொம்பவே ஆக்டிவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு பொம்மை அவருக்கு கொடுத்திருக்கு, அதோட விளையாடிட்டு இருக்காரு. அது போக வந்து இன்னொரு பாலும் இருக்கு, அதோட மோடி போய் விளையாடிட்டு இருக்காரு. அட, சிங்கக்குட்டியை தொட்டு பாக்குறதுக்கு யாருக்கு தான் ஆசை இருக்காது? பாத்தீங்களா என்ன மாதிரி நீ நானும் போட்டி போட்டுட்டு தொட்டுட்டு இருக்காங்க சிம்பாவை. எனக்கும் இப்படித்தான் ரொம்பவே ஆசையா இருந்துச்சு. நானும் தொட்டு பார்த்தேன், பார்க்க பூனைய தடவுற மாதிரி தான் இருந்துச்சு. அவனோட காலெல்லாம் வந்து பெருசா நல்ல மொத்தமா இருந்துச்சு. பாத்தீங்களா, சின்ன நாய்க்குட்டி மாதிரி கையில இருந்து போறாரு. இவரை பாக்குறதுக்கான டைம் வந்து இப்ப முடிஞ்சிருச்சு. சோ தேஹிவல ஜூக்குல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல தான் இவரை வச்சிருக்காங்களாம். அங்கதான் இவர் போயிட்டு இருக்காரு. ஓகே, வாங்க நான் இப்ப உங்களுக்கு உள்ளுக்குள்ள எல்லாம் சுத்தி காட்டுறேன். இந்த செக்ஷன்ல பிகெட்ஸான ஜாகுவார், லயன், டைகர்ஸ், சீட்டாஸ பார்க்கக்கூடியதா இருக்கு. இந்த டைகர்ஸ் வந்து ரொம்பவுமே அழகா இருக்குல்ல. இவங்க வந்து ராயல் பெங்கால் டைகர்ஸ் இனத்தை சேர்ந்தவங்க. டெய்லி நியூஸ் தரவுப்படி ஸ்ரீலங்கா வந்து 2008ல சைனா சஃபாரி பார்க்ல இருந்து 3 ராயல் பெங்கால் டைகர்ஸ் வந்து வாங்கியிருக்கு. இதுகள் வந்து பொதுவா வந்து மனிதனை வந்து ஒரு நிமிஷத்துல கொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான அனிமலா சொல்றாங்க. என்ன பெரிய பவர்ஃபுல், இங்க பாருங்க குழந்தை மாதிரி ஒரு ஆள் கட்டி பிடிச்சு சண்டை போடுறது. நான் மட்டுமல்ல, அங்க வந்திருந்து நிறைய பேர், ஸ்பெஷலா இந்த குட்டி குட்டி பசங்க இருக்காங்களே, இத பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க தெரியுமா.
வாவ், பிளாக் ஜாகுவார். இந்த பிளாக் ஜாகுவார் வந்து 2019ல நெதர்லாண்ட்ஸ்ல இருக்கிற பெஸ்ட் ஜூல இருந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. ஜூ அட்மினிஸ்ட்ரேஷன் எவ்ரி இயரும் வந்து ஜூ அனிமல்ஸோட பன்முகத்தன்மையை விரிவுபடுத்துறதுக்காகவும் நியூ ஸ்பீஷீஸை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கும் வேர்ல்டுல இருக்கிற மத்த ஜூக்களோட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுது, சம்டைம்ஸ் பர்ச்சேஸும் பண்ணிக்கொள்ளுது. இந்த கேமல் பாக்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்குது. இது பாக்டீரியன் கேமல்னு சொல்லுவாங்க. 2004ல ரஷ்யாட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. கிரேட்டர் குடுவா. இதுலயும் ரெண்டு வந்து சைனா சஃபாரி பார்க்ல இருந்து 2008ல எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் மூலமா வந்திருக்கு. இது வீடியோஸ்ல நான் எடுக்கும் போது வந்து 3.25 சரியா. இது வந்து ஜூல வந்து ஃபீடிங் டைமான்னு சொல்லி தெரியல. ஏன்டா இதுக்கு முன்னுக்கு பார்த்த ஒட்டகமா இருக்கட்டும், இவங்களுக்குமா இருக்கட்டும், இலக்குலையெல்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க சாப்பிடுறதுக்கு. இவ்வளோ இந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தது. இப்போ நான் எடுக்கிறேன் சாப்பாட்டுக்கு. ஓகே ஓகே, சாப்பாட்டுக்கு அந்த பக்கம் ஓடுறாரு. இப்போ சாப்பாடு கொடுக்குற டைம்னு நிற்கிறேன் ஜூவில். ஸோ ஆள் வந்து சாப்பாட்டுக்காக அங்கே ஓடுறார். அதான் பார்த்தா என்னடா முன்னுக்கு நின்ற மிருகம் வந்து என்ன கண்டோன்னு பெக்க காட்டிட்டு ஓடுது அண்டி யோசிச்சேன். இருக்காரு. நான் கிட்டே இருந்து கதைக்கிறேன், அது கூட வெட்ட கண்ணுக்கு விழாங்கல்ல. இப்படிதான் எங்கட அம்மா சின்ன காலத்துல என்ன படி படி என்று சொன்னா நானும் இப்படிதான் இருப்பேன். அந்த மாதிரி கண்ணை மூடிட்டு ஆனால் காது மட்டும் திறந்திருக்கேன். இதோட பேர் வந்து கொமடோ டிராகன் போட்டிருந்தாங்க. இது வந்து நாங்க யூசுவலா பாக்குற வாட்டர் மானிட்டர் மாதிரி தான் இருக்கு. பட் இது வந்து ரொம்பவே விஷத்தன்மை கூடிய ரெப்டைல் சொல்றாங்க. நான் இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு பிறகு ஜூக்கு திருப்பி வந்திருக்கேன். பட் பார்க்கும்போது நிறைய புது அனிமல்ஸ் வந்து காணப்படுது. நார்மலா வந்து சில கேஜஸ் வந்து எம்டியா தான் இருக்கு. பட் இந்த முறை வந்து நிறைய கேஜஸ்ல நிறைய விதவிதமான அனிமல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. சோ கண்டிப்பா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இது ரொம்பவே வர்த்தியான பிளேஸ் இப்ப சொல்லுவேன். சில்ட்ரன்ஸ் பார்க்கும் இதுக்குள்ள அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம் நான் இது நோட்டீஸ் பண்றது. மேபி இதுக்கு முதல் இருந்துச்சான்னு சொல்லி எனக்கு ஷூரா சொல்ல தெரியல. பார்த்துருக்கேன். அது இப்போது ரொம்ப வருஷம் 10 இயர்ஸுக்கு முதல் சரி இருக்கும் கடைசி. அதுக்கு பிறகு நான் நிறைய தடவை ஜூ வந்திருக்கேன். பட் இன்றைக்கு தான் அது கொரோனா டைம்லாம் இந்த ஜானைகள் பார்க்குறதுக்கு எங்களுக்கு சான்ஸ் கிடைக்கல இடத்துல. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். 4:30க்கு ஸ்டார்ட் ஆகும். சரி இருந்து பார்க்கலாம். ඉදිරියට පැමිණෙන්නේ දෙහිවල ජාතික සත්වෝද්‍යානයේ ආසියානු අලිමිතුරු කණ්ඩායමයි. හොඳ අත්පොළ සන්නාදය ලබා දී පිළිගනිමු අපේ කණ්ඩායම. අපි අපේ කණ්ඩායම හදවත. ඉතින් මේ සෝදානම පොඩ්ඩක් දිව වෙතට නිදා ගන්න. පරිසිරීමේ හැකියාවක් තියෙනවා. ඔව් පළවෙනි උත්සාහයම සාර්ථක වෙනවා. අපි බලමු අපේ අලියාලුවගේ දෙවන උත්සාහය. දෙවන උත්සාහය සාර්ථකයි. තමත් දක්ෂ ලෙස පන්දු යොමු කරනවා.
வவ்வால் நித்திர கொள்கிறார். இதை பார்த்தோன்னே எனக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ரீசெண்டாக வந்து எங்களோட வீட்டு நாய் வந்து ஒரு வவ்வாலை பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த வவ்வாலை பார்க்கும்போது அந்த ஞாபகம் தான் வருது. ஆனால் இது வந்து கொஞ்சம் பெரிய வவ்வால், கண்டிப்பாக இதை மாதிரி வவ்வாலை பிடிக்க முடியாது. They have brown eyes. Where is Mama? We don't have Mama. Why? இந்த பிக்மி ஹிப்போபோட்டமஸும் 2009ல சிங்கப்பூர் ஜூல இருந்து கொண்டு வந்திருக்கு. இந்த பெரிய வாய் நான் வீடியோஸில் பார்த்துருக்கேன். வாட்டர்மெலன்லாம் அப்படி ஒரு அமுக்கில் சாப்பிடுவான் இவன். இதில் அழகாக இருக்கான். என்ன இவன் சண்டையெல்லாம் போடுவான் பயங்கரமாக. சண்டையை கரங்கி வாயை பாருங்களேன், இதோ பெருசு செல்ல குட்டி. ஆமாடி கொட்டா விபுறானா பசிக்குதுன்னு சொல்கிறானாண்டு உள்ளாங்களுக்கு என்ன சொல்லுவானா இருக்கும். மல்லாக்கா படுத்திருக்கிற சுகமே தனி. இதை வந்து ரிங் டெயில்ட் லேமர் என்று சொல்லுவாங்க. 2017ல இஸ்ரேலுடனான எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் மூலம் இலங்கைக்கு வந்து 6 லேமர்ஸ் வந்திருக்கு. இதுக்குள்ள வந்து ஜங்கிள் கேட் இருக்கு. அந்த இருக்கார். இதை வந்து நான் என்னோட வீடியோவில் வந்து வெட்லண்ட்ஸ் பற்றின ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து நிறைய எங்களோட ஜங்கிளில் வந்து என்னென்ன கேட்ஸ் இருக்குன்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். அதில் வந்து இந்த ஜங்கிள் கேட்டும் வந்து ஒரு வகை. ஃபிஷிங் கேட் பற்றி தான் நான் என்னோட வீடியோவில் சொல்லியிருப்பேன். பட் இது வந்து ஜங்கிள் கேட். பார்க்க பூனை மாதிரியே இருக்கார், பட் கொஞ்சம் பெருசாக இருக்கார். ஜெசிகா சி எனக்கு வராது. ஜெசிகா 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 இவட பேர் என்னவோ ஜெசிகா தான், பட் வாராய் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஃபிஷ் அண்ட் ரெப்டைல்ஸ் செக்ஷன் வந்து பார்க்க கிடைக்கல. அது ரெண்டுமே வந்து பூட்டி தான் இருந்துச்சு. மேபி வந்து லேட்டா போனதால இருக்கலாம். அது தவிர நான் ஜூல வந்து ஃபுல்லாவே என்ஜாய் பண்ணேன். ஓகே, இப்ப ஜூ வந்து 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சோ வழியில வந்தாச்சு. அப்படியே முன்னுக்கு ஒரு குழாயடி சண்டையும் போயிட்டு இருந்துச்சு. அதை ரைட்டா பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். சோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.